இப்போ இந்த மிஷின் பேர் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் மிக்ஸி பிளெண்டர் மிஷின் சொல்லுவாங்க. இப்போ இந்த மிஷின் எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா எல்லா ரெஸ்டாரண்ட் கேண்டீன் கேட்டரிங்லையும் ஸ்மால் பேட்சஸ் மிக்ஸில் அரைக்கும் போது ரொம்ப மேன் பவரும் டைம் டியூரேஷன் ரொம்ப லாங்கரா இருக்கும். வேற எங்க மிஷின்ல பாத்தீங்கன்னா ஒரே பேட்ச்ல 30 லிட்டர் அவுட்புட் ஈஸியா எடுத்துடலாம். இந்த மிஷின்ல ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் சட்னிஸ், ட்ரை மசாலா பவுடர்ஸ், ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் வெட் கிரேவிஸ், ஆல் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட் ஜூஸ், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அண்ட் ஆல் அதர் கிரைண்டிங் ப்ராசஸ். ஸோ இந்த மிஷினோட மெயினான ஃபீச்சர் பாத்தீங்கன்னா டைமர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ சட்னியோட இன்கிரீடியன்ஸும் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நீங்க ரெக்வயர்ட் டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கிரைண்டிங் பண்ணிட்டு கட் ஆஃப் ஆயிரும். ஸோ அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி ஸ்டாப் ஸ்விட்ச் கொடுத்துருக்கோம். அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஃபிளக்சுவேஷனா ட்ரிப் ஆச்சுன்னா ஓவர்லோட் ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாக் அண்ட் டில்டிங் மெக்கானிசம் கொடுத்துருக்கோம். ஈஸியா மிக்சிங் பண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். மெஷினோட ஸ்பெக்ஸ் பாத்தீங்கன்னா பல்கா அரைக்கிறதுக்கு பவர்ஃபுல் 3 HP மோட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸியா எல்லா இடத்துலயும் மூவ் பண்ணி வாஷ் பண்றதுக்கு 2 ஹெவி டியூட்டி வீல்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ உங்க புது கிச்சனில் பழைய கிச்சனில் இந்த மிஷின் யூஸ் ஆகும் நினைச்சீங்கன்னா குக்மேட் கம்பெனி கால் பண்ணுங்க. எங்க டீம் பெஸ்ட் ஃபேக்டரி பெஸ்ட் சப்போர்ட்